Hello friends, welcome to Adisal. இந்த வீடியோல stovetop espresso coffee makerல எப்படி காஃபி போடுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ பாத்தீங்கன்னா நான் ground coffee எடுத்துர்க்கேன் with flavoring. அது பாத்தீங்கன்னா hazelnut flavor கொடுத்திருக்காங்க. காத்து போகாம இருக்கிறதுக்கு இந்த மாதிரி பின் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ பாத்தீங்கன்னா இந்த காஃபி மேக்கர்ல என்னென்ன பார்ட்ஸ் இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த அடிப்பாகம், இதுல வந்துட்டு உள்ள பாத்தீங்கன்னா ஒரு கோட்டிங் மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. இதுல பாத்தீங்கன்னா ஸ்க்ரூ மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க இல்லையா, அது உள்ள வரைக்கும் இருக்கும், பார்த்தாலே தெரியும். இதுல தான் வந்து நம்ம தண்ணி ஃபில் பண்ண போறோம். அந்த ஸ்க்ரூ மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த லெவல் வரைக்கும் தான் தண்ணி ஊற்றணும். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ஃபில்டர்ல தான் நம்ம காஃபி பவுடர் சேர்க்க போறோம். இது பாத்தீங்கன்னா கீழே இருக்க தண்ணியை அப்சர்வ் பண்றதுக்காக ஒரு குழாய் மாதிரி இருக்கு. இது மேல பாத்தீங்கன்னா ஃபில்டர் மாதிரி ஒன்று இருக்கு. ஸோ இதுல தான் நம்ம காஃபி பவுடர் சேர்க்கணும். காஃபி பவுடர் சேர்க்கும் போது ஒரு குறிப்பிட்ட அளவு தான் சேர்க்கணும், ஃபுல்லா சேர்க்கக்கூடாது. இது பாத்தீங்கன்னா இன்னொரு ஃபில்டர், இது வந்துட்டு மேற்பாகத்துல இருக்கும். அதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு சின்ன எலாஸ்டிக் மாதிரி கொடுத்துருக்காங்க பிளாஸ்டிக்ல. இந்த ஃபில்டரை வந்து ஃபிக்ஸ் பண்றதுக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மே பாகத்தில் அடியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி வளைவுகள் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதை கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணாதான் நிற்கும். இந்த ஓட்டை வழியாக தான் மேலே வந்துட்டு காஃபி வந்து ஃபில்டர் ஆகி வரும். ஸோ எந்த வித கேப்பும் இல்லாமல் நீங்கள் வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணணும். இது மேலே பார்த்தீங்கன்னா ஒரு மூடி மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த குச்சி மாதிரி இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே தான் வந்துட்டு 2 ஓட்டைகள் இருக்கும். ஸோ வந்துட்டு கீழே இருந்து ஃபில்டர் ஆகி காஃபி இந்த ஓட்டைகள் வழியாக மேலே வரும். இப்போ பார்த்தீங்கன்னா காஃபி பவுடர் சேர்த்துட்டேன். ஸோ அதை வந்து இதில் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா மே பாகத்தையும் இப்போ மாட்டிட வேண்டியது தான். ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க டைட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. காஃபி பவுடர் சேர்க்கும் போது அந்த ஃபில்டரில் ஒரு லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த லைனுக்குள்ளே தான் நீங்கள் சேர்க்கணும். காஃபி பவுடர் வந்து அடுப்பில் வச்சோன்னே அது வெந்து அளவில் வந்து அதிகமாகும். ஸோ வந்துட்டு நம்ம கொஞ்சம் அதுக்கு கேப் கொடுத்தா தான் அது வெந்து அந்த அளவுக்கு வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா இது 2ஐயும் ஃபிக்ஸ் பண்ணும்போது எந்த வித கேப்பும் இருக்கக்கூடாது. ஏன்னா கேப் இருந்ததுன்னா இதன் வழியாக வந்து ஸ்டீம் வந்து வெளியில் போயிடும். ஸோ உங்களுக்கு வந்து மேலே வந்து காஃபி வராது. இது வந்து நம்ம இப்போ அடுப்பில் வச்சிடலாம். இது வந்து லோ ஃப்ளேமில் தான் வந்துட்டு நம்ம சூடு பண்ணணும், அதிக வெப்பநிலையில் வைக்கக்கூடாது. இப்போ நான் ஆன் பண்ணிட்டேன். 5 நிமிஷம் வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா காஃபி தண்ணி மேலே வர ஆரம்பிச்சிருச்சு. கீழே வந்து தண்ணி சூடாக வர சவுண்ட் கேட்கும். 5 நிமிஷம் தான் ஆகும். ஸோ அந்த தண்ணி சூடானோன்னே மேலே வந்து பார்த்தீங்கன்னா காஃபி வந்து இந்த மாதிரி ஃபில்டர் ஆகி வந்துடும். கீழே இருக்க தண்ணி ஃபுல்லாக மேலே வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி சவுண்ட் கேட்கும். ஸோ அந்த டைமில் வந்துட்டு நம்ம ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா அதுக்கு மேலே வந்துட்டு நம்ம ஹீட் பண்ணக்கூடாது. இந்த காஃபி மேக்கரை நீங்கள் ஒன்ஸ் காஃபி போடுறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணும். திருப்பி ரீஹீட் பண்ணுறதுக்கெலாம் யூஸ் பண்ணக்கூடாது. பார்த்தீங்கன்னா பால் வந்து எனக்கு ஹீட் பண்ண போகிறேன் மைக்ரோவேவில். மைக்ரோவேவ் ஓவனை பற்றி தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா மைக்ரோவேவ் ஓவனை எப்படி க்ளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணணும், அதுக்கப்புறம் பால்லாம் எப்படி சுட வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு
தனியாக வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த வீடியோவோட லிங்க் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. பாலை வந்து சாதாரணமாக சூடு பண்ணால் மட்டும் போதாது, நம்ம தனியாக பாலை வந்து கொதிக்க வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி பொங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா சுட வச்சுக்கோங்க. இப்போது தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். அடுத்து நான் போட்டு வச்சுருந்த காஃபி வந்து ஊற்ற போகிறேன். இது பார்த்திங்கன்னா இந்த ஹேண்டில் மட்டும்தான் வச்சு தூக்க முடியும். பாத்திரத்தை தொட்டால் சுடும். ஒரு தடவை கலக்கிட்டு ஊற்றிக்கோங்க. ஏன்னா அடியில் வந்து கொஞ்சம் திக்கான காஃபி வந்து தங்கிடும். இப்போ சூப்பரான ஃபில்டர் காஃபி 5 நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சு. காஃபி கலர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அருமையாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வெறும் பிளாக் காஃபி. இதுக்காக தான் சொன்னேன் காஃபி பவுடர் வந்து இந்த கோடு வரைக்கும் தான் சேர்க்கணும்னு சொல்லிட்டு. வெந்து வரும்போது இது வந்து டபுள் ஆகிடும். இப்போது எப்படி காஃபி மேக்கரை கழுவுறதுன்னு காமிக்கிறேன். இது வந்துட்டு இந்த மாதிரி திறந்துட்டு உள்ளே இருக்கிற காஃபி பவுடர்லாம் முதல்ல வெளியில் எடுத்துருங்க. அது பார்த்தீங்கன்னா அந்த மேப்பாகத்துலேயும் கொஞ்சம் ஒட்டியிருக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு தான் கழுவணும். சிங்கில் அப்படியே போட்டோன்னா அடைச்சிக்கும். இதை வந்து சாஃப்ட் ஸ்பாஞ்ச் வச்சு தான் கழுவணும். நீங்கள் பாத்திரம் கழுவுறதுக்கு எந்த லிக்விட் யூஸ் பண்ணுறீங்களோ அதே யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் காஃபி மேக்கர் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே வாங்கிட்டு வந்த உடனேயே இதை வந்துட்டு ஒரு தடவை கழுவிடுங்க. எல்லா பார்ட்ஸையும் தனித்தனியாக கழட்டிட்டு கழுவணும். அதுதான் முக்கியமான விஷயம். இந்த மே பாகத்துக்கு கீழே இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து நம்ம கை வச்சுலாம் எடுக்க முடியாது. ஸோ அதை வந்து ஒரு ஸ்பூனோட பின்பகுதி இருந்ததுன்னா அதை வச்சு எடுத்துக்கலாம். கத்தி அந்த மாதிரி பொருள்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, ஏன்னா அது வந்து டேமேஜ் பண்ணிடும். இந்த மாதிரி கழுவும் போது தண்ணி பிடிச்சி பார்த்துக்கோங்க, ஏன்னா அதில் அடைப்பு எதுவும் இருக்கான்னு பார்த்துக்கலாம். ஸோ அந்த குழாயில் அடைப்பு எதுவும் இருக்கான்னு தெரிஞ்சிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை மறுபடியும் நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.